வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா sonalika DI42 RX டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இன்வென்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த sonalika DI42 RX டிராக்டரினுடைய மாடல் ஆஃப் த இயர் பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குங்க. 2 ஓனர் ஆகிடுச்சுங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க ஒரு 80 to 90% இருக்கும். பேக் டயரும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க ஒரு 40 to 50% இருக்குங்க. 4 டயருமே நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், கிரவுண்டு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. 2013 மாடல், 2 ஓனரு, sonalika DI42 RXங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 42 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, சைடு ஷிஃப்ட்டு, கான்ஸ்டன்ட் மெஸ், கியர் பாக்ஸ் வந்துருங்க. வண்டி பார்த்திங்கன்னா உழவு 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். வண்டியினுடைய பிடிஓ அவுட்புட் ஹெச்பி பார்த்திங்கன்னா 36 ஹெச்பி பிடிஓ அவுட்புட் பவர் கிடைக்குங்க. 36 கத்தி ரொட்டவேட்டர், 42 ரொட்டவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. வண்டியினுடைய பிடிஓ ஆர்பிஎம் ஸ்பீடு பார்த்திங்கன்னா 540 ஆர்பிஎம் ஸ்பீடு கொண்டதுங்க. வண்டியினுடைய லிஃப்டிங் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 1600 கிலோகிராம் லிஃப்டிங் கெப்பாசிட்டி கொண்ட வண்டிக்கு இந்த வண்டியினுடைய விலை விவரம் பார்த்திங்கன்னா 2,50,000 ரூபா சொல்கிறாருங்க வண்டி ஓனரு. தேவை இருக்க நண்பர்கள் கால் பண்ணி ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து பேசும்போது ஒரு 5-10 முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாங்க. தேவை இருக்க நண்பர்கள் மட்டும் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. வண்டி கீர் பாக்ஸ், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கும். sonalika DI42 RXங்க. வண்டி பார்த்திங்கன்னா சேர் ஓட்டுறதுக்கு எல்லா பர்ஃபார்மன்ஸுக்கும் நல்லாயிருக்கும். நல்ல டீசல் சிக்கனம், நல்ல இழுவை திறன் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தாங்க இந்த வண்டி இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது sonalika RX42 வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.